நீரே என்னை கர்ப்பத்தில் இருந்து எடுத்தவராயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய் என்றதற்காக ஸ்தோத்திரம். என்னை மகிழ்ச்சியால் இடை கட்டியதற்காக ஸ்தோத்திரம். என்னை வழிகாட்டி நடத்தியதற்காக ஸ்தோத்திரம். காதேஸ் வனாந்திரத்தை அதிரப் பண்ணியவும் சத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். என் மீது மௌனமாயிராதிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். நீரே என் தேவனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் கரத்தில் இருக்கும் எங்கள் காலங்களுக்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமா வியாகுலங்களை அறிந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தரை நம்பியிருக்கிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்றதற்காக ஸ்தோத்திரம். நாள்தோறும் என் நாவும் நீதியை கொண்டாடுவதற்காக ஸ்தோத்திரம். உம்மை பற்றிய பாடல்களின் கம்பீரத்திற்காக ஸ்தோத்திரம். நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில் உம் பாதங்களை எழுந்தருள பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். உம் கிரியைகளை தியானிக்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். உம் பூர்வகால அதிசயங்களை நினைவு கூற பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். தேவரீர் எழுந்தருளி எம்மை நித்தம் காப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களை சீர்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆபத்திற்கு பயப்படாதிருப்பதற்காக ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த ஆசீர்வாதமான உணவுக்காகவும் நீருக்காகவும் ஸ்தோத்திரம். பஞ்சத்தில் இருந்து எம்மை விலக்கியமைக்காக ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பாதை சூரிய பிரகாசத்தை போலிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் வசனம் எம் கண்களை விட்டு பிரியாதிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் வேதத்தில் மனமகிழ்ச்சியாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். தெற்றுவாயருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும் என்றதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் கரங்கள் என்னை உண்டாக்கியதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எனக்கு அரணான அடைக்கலமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவதற்காக ஸ்தோத்திரம். உமது நியாய தீர்ப்புகள் நீதியுள்ளதாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது கிருபை என்னை தேற்றியதற்காக ஸ்தோத்திரம். நான் பிழைத்திருக்கும்படி உமது இரக்கங்கள் எனக்கு கிடைத்ததற்காக ஸ்தோத்திரம். என் இருதயம் உமது பிரமாணங்களில் உத்தமமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிப்பதற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவும் வசனத்திற்கு காத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். எப்பொழுது என்னை தேற்றுவீர் என்று உம் வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் காத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்துப் பாருங்கள் என்றதற்காக ஸ்தோத்திரம். உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை தலைமுறை தலைமுறையாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் பூமியை உறுதிப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். உம்மால் பூமி நிலைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். சமஸ்தமும் உம்மை சேவிப்பதற்காக ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிற எனக்கு எல்லாம் கூடுவதற்காக ஸ்தோத்திரம்.
நான் துக்கத்திலே அழிந்து போகாமல் காத்ததற்காக ஸ்தோத்திரம். நான் உம்முடையவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் நாட்களுக்கு தக்கதாய் என் பலன் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உன் மகனை சிற்றை செய், அவன் உனக்கு ஆறுதல் செய்வான். உன் ஆத்துமாவுக்கு ஆனந்தத்தையும் உண்டாக்குவான் என்றதற்காக ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் உம் வேதம் என் தியானமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நீ கர்ப்பத்தில் இருந்து வெளிப்படும் முன்னே உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் சாட்சிகள் என் தியானமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும் அதிக ஞானமுள்ளவனாக ஆக்கியதற்காக ஸ்தோத்திரம். உம் கட்டளைகளை நான் கை கொண்டு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும் பலன் தந்தமைக்காக ஸ்தோத்திரம். உம் வார்த்தைகள் என் நாவுக்கு இனிமையாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். நான் உமது கட்டளைகளால் உணர்வடைந்ததற்காக ஸ்தோத்திரம். உமது கட்டளைகளால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்க வைத்ததற்காக ஸ்தோத்திரம். உம் வசனம் என் பாதைக்கு வெளிச்சமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம் நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று என்னை ஆணையிட வைத்ததற்காக ஸ்தோத்திரம். உம் நீதி நியாயங்களை நிறைவேற்றும் உந்துதல் தந்தமைக்காக ஸ்தோத்திரம். விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் வேதத்தை நான் மறவாமல் இருக்கும் கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம் சாட்சிகள் என் இருதயத்தின் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். முடிவு பரியந்தம் உம் பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். வீண் சிந்தனைகளை வெறுக்கச் செய்ததற்காக ஸ்தோத்திரம். உமது வேதத்தில் பிரியப்படுவதற்காக ஸ்தோத்திரம். நீர் என் மறைவிடமும் கேடகமுமாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம். என் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ள வைத்ததற்காக ஸ்தோத்திரம். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய் என்றதற்காக ஸ்தோத்திரம். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் விடுவிப்பேன் என்றதற்காக ஸ்தோத்திரம். என்னை ஒடுக்குகிறவர்களுக்கு ஒப்புக்கொடாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது அடியேனுக்கு நன்மையாக துணை நிற்பதற்காக ஸ்தோத்திரம். அகங்காரிகள் என்னை ஒடுக்க ஒட்டாமல் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது பிரமாணங்களை எனக்கு போதிப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சாட்சிகளை அடியேன் அறியும்படி உணர்வுள்ளவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். நீதியை செய்ய கர்த்தருக்கு வேளை வந்ததற்காக ஸ்தோத்திரம். நான் பொன்னிலும் பசும் பொன்னிலும் அதிகமாய் உமது கற்பனைகளில் பிரியப்படுவதற்காக ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவைகளை கைக்கொள்வதற்காக ஸ்தோத்திரம். உம் வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தருவதற்காக ஸ்தோத்திரம். உம் வசனம் பேதைகளை உணர்வுள்ளவனாக்குவதற்காக ஸ்தோத்திரம். உம் கற்பனைகளை நான் வாஞ்சிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்றதற்காக ஸ்தோத்திரம். உம் நாமத்தை நேசிக்கிறவர்களுக்கு வழங்கும் நியாயத்தின்படி
எனக்கு இறங்குவதற்காக ஸ்தோத்திரம். உம் வார்த்தையிலே என் காலடிகளை நிலைப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஒரு அநியாயமும் என்னை ஆள ஒட்டாமல் காப்பதற்காக ஸ்தோத்திரம். மனுஷர் செய்யும் இடுக்கத்திற்கு என்னை விலக்கி விடுவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்றதற்காக ஸ்தோத்திரம். அடியேன் மேல் உமது முகத்தை பிரகாசிக்க பண்ணியதற்காக ஸ்தோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுவதற்காக ஸ்தோத்திரம். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்து என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். உமது அடியேன் புடமிடப்பட்டவும் வார்த்தைகளில் பிரியப்படுவதற்காக ஸ்தோத்திரம். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு என்றதற்காக ஸ்தோத்திரம். மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக என்றதற்காக ஸ்தோத்திரம். இக்கட்டிற்கும் நெருக்கத்திற்கும் இடையில் உம் கற்பனைகள் என் மனமகிழ்ச்சியாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். நம்முடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் இருக்கிற தேவன் திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனும் விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவருமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குவதற்காக ஸ்தோத்திரம். என் ஜெபத்தை கேட்டுவும் பிரமாணங்களை கைக்கொள்ள வைத்ததற்காக ஸ்தோத்திரம். என்னை ரட்சித்துவும் சாட்சிகளை காத்துக்கொள்ளும் கிருபை தந்ததற்காக ஸ்தோத்திரம். உம் வசனத்தை தியானிக்கும்படிக்கு குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்வதற்காக